ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ரேண்டமான டே இன் மை லைஃப் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஒரு நாள் வின்டரில் எப்படி போகுது கனடாலன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான vlog தான். சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எழுந்த உடனேவே பார்த்தீங்க அப்படின்னா ஜிஞ்சர் வச்சு ஹாட் வாட்டர் வச்சு ஜிஞ்சர் டீ மாதிரி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். செம்மையாக த்ரோட் பெயின். இங்கே வந்து ஃப்ளூ வந்து வேறு லெவலில் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. பயங்கரமாக கிளைமேட் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கவே எல்லாருக்குமே வந்து த்ரோட் பெயின், அந்த சோர் த்ரோட் அந்த மாதிரிலாம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ வந்து கொஞ்சமாக இஞ்சி லவங்கம் 3 போட்டு நல்லா இடித்து அதில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு ஹனி ஊற்றிட்டு நல்லா ஒரு வார்ம் வாட்டர் வந்து ஊற்றிட்டு குடிக்கணும். ஸோ இதை வந்து டெய்லியும் குடிக்கவும் கூடாது. இது வந்து வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி குடிக்கலாம், ஏன்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். நான் மார்னிங்கே லன்ச் செஞ்சிடலாம் அப்படி சொல்லிட்டு கடலைப்பருப்பு சொரக்காய் வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறேன். பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து லன்ச் கட்டுற வேலை இல்லை, ஏன்னா வெனஸ்டேன்றதுனால வந்து அவங்களுக்கு வந்து பீஸா அந்த மாதிரி வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேயே பீஸா கொடுத்துருவாங்க. சொரக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க தோல் எடுத்துகிட்டு நல்லா பாக்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கடலைப்பருப்பை வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வச்சு ஒரு வந்து 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அந்த கிரேவிக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பூண்டு வந்து இங்கே சாப் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து மீடியம் சைஸ் 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு கிட்டே எடுத்திருக்கேன். ஸோ அந்த கிரேவிக்கு வந்து சைட் டிஷ் வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் வந்து எப்போ வாங்கிட்டு வந்தாலுமே நாங்கள் வந்து கட் பண்ணி அதை வச்சுடுவோம், ஏன்னா உடனே கெட்டு போயிடும். ஸோ அதனால் கட் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வச்சுருந்தேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆனியனும் வெண்டைக்காவும் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துகிட்டு ரெண்டுமே அட் எ டைமில் ஆயில் போட்டு கடுகு போட்டு ரெண்டுமே ஒரே டைமில் போட்டுருவேன். அப்போ தான் அந்த ஒரு கொழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா வதக்கணும். அந்த டெக்ஸ்டர் மாறினதுக்கு அப்புறம் தான் வந்து அதில் மிளகா பொடி, சால்ட்லாம் வந்து ஆட் பண்ணுவேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரேவி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கிரேவிக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ எண்ணெய் சூடானோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, காஞ்ச மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து அது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஸோ கிரேவியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் வெண்டைக்காயில் வந்து அந்த பிசு தன்மை வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகா பொடி, உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து நான் மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ண போகிறேன். இந்த கோரியண்டர் பவுடர், சில்லி பவுடர், மஞ்சள் தூள், சீரகத்தூள், இது எல்லாமே இந்த 4 மட்டும்தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், இது மஞ்சள் தூள் மட்டும் 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம வேக வச்சுருக்க காயும் கடலைப்பருப்பும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் கஸ்தூரி மீத்தி எல்லாமே போட்டு இறக்கிக்கலாம்.
ஸோ சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம் வந்து நேற்று பாத்திரம் வந்து அப்படியே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் டிஷ்வாஷரில் போட்டுட்ருக்கேன். ஸோ பாத்திரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே வந்து டிஷ்வாஷர் சேஃபு டாப் ரேக்குன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து மேலே டாப் ரேக்கில் போட்டுட்டு கீழே வந்து நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இந்த பீங்கான் அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். ஸோ டிஷ்வாஷரில் போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டீ பாத்திரம், பால் பாத்திரம் அதெல்லாம் வந்து டிஷ்வாஷரில் வந்து நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு தான் போடணும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அதில் போடுறதுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு செகண்டில் நம்ம வாஷ் பண்ணி வச்சிடலாம். அப்படியே போட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து இன்னும் டைட்டன் ஆகிடும். திரும்ப அடுத்த நாள் வந்து அதை க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லா பாத்திரமும் லோட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஜெட் ட்ரைன்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் வந்து அதில் வந்து ஊற்றணும். அது வந்து டெய்லி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் இல்லை 10 days ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வந்து அதை ஃபில் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஷ்வாஷர் பாட்ஸு. இது வந்து ஒரு ட்ரிப்புக்கும் ஒன்று ஒன்று நம்ம ஆட் பண்ணணும். ஸோ குயிக்காக ஒரு ஃபேஸ் பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு பனானா, குக்கும்பர் அப்புறம் வந்து பப்பாயா இது மூணுத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து ஃபேஸில் போடணும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக க்ளோயிங்காக இருக்கும் ஸ்கின்னு. என்னடா இந்த கிளைமேட்டில் போயிட்டு ஃபேஸ் பேக்லாம் போடுறேனேன்னு நீங்கள் யோசிக்கலாம். சும்மா வந்து அன்றைக்கி தோண்டிகிட்டே இருந்துச்சு ஃபேஸ் பேக் பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் எப்போவுமே பண்ணாலும் வந்து இந்த நேச்சுரலாக ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி வச்சு தான் பண்ணுவேன். ஸோ நான் அன்றைக்கி ஃபேஸில் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்ததெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஐஸாக வந்து சம்மராக இருந்துச்சு அப்படின்னா ஐஸாக அப்படியே அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து வின்டர்ன்றதுனால அந்த ஐஸ் அந்த க்யூப் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெளியில் வச்சா அது அப்படியே நார்மலாக நம்ம எப்படி ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோமோ அந்த கன்சிஸ்டன்சி வந்து. ஸோ டிஷ்வாஷர் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே பாப்பாவை கூப்பிட வந்து கிளம்பிட்டேன். நான் வந்து ஸ்டாலர் எடுத்துகிட்டு சம்டைம்ஸ் ஸ்டாலர் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா வந்து அவள் நடந்து வரணும் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட 15 minutesல வர வேண்டியது வந்து 1 hour ஆகும். இந்த கிளைமேட்டுக்கு முடியல, அதனால ஸ்டாலர் எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்கோம். இந்த vlog வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 days முன்னாடி ஷூட் பண்ணது தான். அப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து ஸ்கூல் விட்ட உடனே கொஞ்சம் நேரம் ஒரு நாள் விளையாடணும்னு சொல்லுவாங்க. ஓ செல்லம், குட்டி செல்லம், இங்கே பாருங்களா, எங்கே போகிறீங்க? பாப்பா வந்து ஜூனியர் கிண்டர் கார்டன்றதுனால அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன பார்க் வந்து பேரிகேட் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த பார்க்லலாம் வந்து விளையாட விட மாட்டாங்க போல இருக்கு. ஸோ அதனால் எக்ஸைட் ஆகிட்டு இதில் விளையாடிட்டுருக்கா.
டிஷ்வாஷர் கம்ப்ளீட் ஆக வந்து மோர் தென் ஒரு 1 hour ஆகும். வெசல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீனாக புது பாத்திரம் மாதிரி வாஷ் பண்ணி வச்சிருச்சு. ஸோ வாஷ் மட்டும் பண்ணுறது இல்லாமல் பாத்திரம் எல்லாமே வந்து நல்லா க்ளீனாக ட்ரையும் பண்ணி கொடுத்துரும். உடனே வந்து முடிஞ்சோடனே நம்மளால் பாத்திரத்தில் கையே வைக்க முடியாது, அந்தளவுக்கு சூடாக இருக்கும். B for ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து டிவி டைம்னு கண்டிப்பாக கேட்பா. ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் பசில்ஸ் வச்சு விட்டால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு உட்காந்துருப்பா. இது திவாக்கு தெரியாது. சொல்லிடுச்சுமா. நல்லா தெரியுமா திவாக்கு? This carrot, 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 watermelon, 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 watermelon. Which one begins with letter B? Peacock. Correct. Cow gives milk, milk gives peacock milk. அங்க பாரு, லெஃப்ட் ஹேண்ட் சைடுல எதுமா இருக்கு? என்ன கலர் இருக்கு? Green. ஹே, கரெக்ட். ரைட் ஹேண்ட் சைடுல என்ன கலர் இருந்துச்சு? Red. ரெட்டா? ஓகே. ஃபைண்ட் த நம்பர் 1. எத்தனை 1 இருக்கு? 1, 2, 3. கரெக்ட். என்ன லெட்டர்? கரெக்ட். இன்னும் உனக்கு ரைமிங் வேர்ட்ஸ் தெரியல. ஃபன்னுக்கு என்னது? சன், பன், ரன். திவா மேல உட்காந்துக்கோமா. சரி வந்துரு வா வா வா. How many yellow squares? 1, 2, 3. இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.